Hello guys, welcome to dhilukitchen. இன்னைக்கு நம்ம கோதுமை மாவு வச்சு இன்ஸ்டன்ட்டா அதே சமயம் சீக்கிரமா செய்யக்கூடிய ஒரு பணியாரம் தான் பார்க்க போறோம். இத நம்ம டீ டைம் ஸ்நாக்ஸாவும் செஞ்சு சாப்பிடலாம். இல்ல ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு கண்டிப்பா செஞ்சு கொடுத்து பாருங்க. இந்த பணியாரத்துக்கு 1/4 கிலோ அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். 250 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு தேங்காய் பத்தையை துருவி சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவி சேர்க்க விரும்பலை அப்படின்னா கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. 2 வாழைப்பழத்தை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா மாவு சேர்த்துருக்கேன். பணியாரம் நல்லா சாஃப்டாக கொஞ்சம் பொங்கி வரணுன்றதுக்காக நான் சேர்த்துருக்கேன். இப்போ விஸ்க் வச்சு மாவை எல்லா பக்கமும் நல்லா கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வாழைப்பழம் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கலாம். தண்ணி இதுக்கு அதிகமாக தேவைப்படாது. ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதை விட அதிகமாக சேர்க்க வேண்டாம். இந்த மாவில் நம்ம வெள்ளைப்பாகு சேர்த்து கரைச்சிக்க போகிறோம். அதனால தான் தண்ணி ரொம்ப கம்மியாகவே சேர்த்துருக்கேன். 200 கிராம் அளவுக்கு வெள்ளத்தை 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பாகாக காய்ச்சி எடுத்திருக்கேன். நான் ஃபஸ்ட்டே வடிகட்டல, அதனால தான் வடிகட்டி சேர்த்துருக்கேன். நீங்கள் முன்னாடியே வடிகட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா டைரெக்டாக வெள்ளைப்பாகு அதில் சேர்த்துருங்க. வெள்ளத்தை பாகாக எடுக்கும் போது அதில் சின்ன சின்ன தூசி எல்லாமே வரும். அதனால் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் விஸ்க் வச்சு நல்லா கலந்துக்கிறேன். உங்களுக்கு இது கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா மிக்சி ஜாரில் சேர்த்து சுற்றி எடுத்துக்கோங்க. அப்போ நல்லா ஃபைனாக ஆகிடும். மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதில் 3 ஏலக்காவை தட்டி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட ஏலக்காய் பொடி இருந்துச்சு அப்படின்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு கரெக்டான பதத்துக்கு நம்ம கரைச்சாச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இதை விட தண்ணியாகிருச்சு அப்படின்னா கொஞ்சமாக மாவு சேர்த்து கலந்துக்கோங்க. வெள்ளைப்பாகு சேர்த்தும் மாவு கொஞ்சம் திக்காக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கோங்க. இதை 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். 300 ml அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன் கடாயில். அது மிதமான சூடு வந்ததும் இந்த மாதிரி குழிக்கரண்டி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பனியாரம் ஊற்றிக்கலாம். சின்ன சின்ன பனியாரமாக தான் ஊற்றிருக்கேன். அதுக்கு 300 ml ஆயில் கரெக்டாக இருக்கும். எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்துச்சு அப்படின்னா இந்த பனியாரம் தீஞ்சிரும். மிதமான சூடு வந்ததும் பனியாரம் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடுங்க. பனியாரம் ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இப்போ திருப்பி விட்டு இன்னொரு பக்கம் வேக வச்சுக்கலாம். இந்த பனியாரம் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்க கூட கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ 2 பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஆயில் நல்லா வடிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் கைஸ், நல்ல சாஃப்டான கோதுமை பணியாரம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள்கிட்ட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம dhilukitchen சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்யூ.